மக்களே, நம்மளோட இந்த ஹென்னா ஹேர் கலரிங் பேக் பர்கண்டி வந்து சும்மா வேற லெவலில் வந்திருக்குங்க. எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நான் நேத்திக்கு தான் வந்துட்டு இதை பேக் மாதிரி போட்டேன். இந்த ஏஜில் இதுக்கு மேலே என்னங்க வேணும்? நான் வந்து 8 இயர்ஸாக என்னென்னவெல்லாம் யூஸ் பண்ணி என்னோட ஹேரை வந்து நேச்சுரலாக கலரிங் பண்ணிக்கிறனோ அது எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அக்கா, எங்களால் முடியாதுக்கா, நாங்களாம் ஒர்க் பண்ணுறோம், எங்களுக்கு உங்கள் பேக் கொடுங்க அப்படின்னு நிறைய ரெக்குயர்மெண்ட் இருந்ததுனால மட்டுமே நான் அதை டோக்கன் ஆஃப் லவ்வாக கொடுத்தனுங்களா, அதை விடவே பெஸ்ட்டாக வந்திருக்குதுங்க. நிச்சயமாக இந்த வீக்கில் எல்லாத்துக்கும் டெஸ்பேச் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் வீக்கில் நீங்கள் எல்லாம் ரிசீவ் பண்ணிடுவீங்க. வாட்ஸ்அப்பில் நிறைய என்கொயரி வந்துகிட்டே இருக்குது. புக் பண்ணவங்களாம் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸ்டே ஹெல்தி.